இந்த உலகம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா சில மனசுகள் மட்டும் நின்னு யோசிக்க கத்துக்கிட்டது. கனவுகளுக்காக ஊரை விட்டு கிளம்பினோம். ஆனா வாழ்க்கை நம்மை நாமே தேடச் சொல்லி இங்க உட்கார வச்சிடுச்சு. ஒரு ஆட்டோ, ஒரு மரநிழல், ஒரு மாலை சூரியன். இதுக்குள்ளதான் என் வாழ்க்கை முழுக்க சிக்கி கிடக்குது. பணமா பெரியது, பாசமா பெருசுன்னு கேட்டா மௌனமே பதில் சொல்ற நேரம் இது. நாளை நல்லா இருக்கும்னு நம்புறது தான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறதுக்கு ஒரே காரணம். இந்த மௌனமும் இந்த சாயங்காலமும் ஒரு நாள் என் கதையா மாறும். ஒரு ராஜா 13 வருடங்களுக்கு முன் ஆசையா ஒரு காட்டு யானைய நாட்டுக்கு கூட்டி வந்தான். அதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாம் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அந்த ராஜாவுக்கு உடம்புக்கு முடியல. அதே சமயத்தில் அந்த யானைக்கும் மதம் பிடித்து விட்டது. அந்த ராஜாவையும் காயப்படுத்தி விட்டு அது அங்கும் இங்கும் ஆக ஓடத் தொடங்கியது. கடைசியில் காட்டுக்கே ஓடிவிட்டது. கொஞ்சம் காலம் பொறுத்து ராஜா அந்த யானையை பார்த்தார். அது கேட்பார் இல்லாமல் பரிதாபமாக கிடந்தது. அதுக்குள் காலம் கடந்து விட்டது. விரும்பப்படுவது வெறுக்கப்படலாம், வெறுக்கப்படுவது விரும்பப்படலாம். ஆக வார்த்தைகளை எல்லைக்குள் இருங்கள். கேட்காமல் போன மன்னிப்பும் கொடுக்காமல் போன முத்தமும் காலம் கடந்த பின் ரணமாக துடிக்குதே. அன்று நீ ரசித்த என் பித்து இன்று என் வாழ்வையே நரகமாக்கிடுதே. விம்மி விம்மி அழும் என் கண்ணீருக்கு விடை சொல்ல நீயும் இல்லை. என்னை கரைக்க இந்த மழை. இந்த உலகம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா சில மனசுகள் மட்டும் நின்னு யோசிக்க கத்துக்கிட்டது. கனவுகளுக்காக ஊரை விட்டு கிளம்பினோம். ஆனா வாழ்க்கை நம்மை நாமே தேடச் சொல்லி இங்க உட்கார வச்சிடுச்சு. ஒரு ஆட்டோ, ஒரு மரநிழல், ஒரு மாலை சூரியன். இதுக்குள்ளதான் என் வாழ்க்கை முழுக்க சிக்கி கிடக்குது. பணமா பெரியது, பாசமா பெருசுன்னு கேட்டா மௌனமே பதில் சொல்ற நேரம் இது. நாளை நல்லா இருக்கும்னு நம்புறது தான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறதுக்கு ஒரே காரணம். இந்த மௌனமும் இந்த சாயங்காலமும் ஒரு நாள் என் கதையா மாறும்.